हाय हाय मक्कले अस्सलाम वालेकुम तला वरकतु चिकन 65 मसाला इंची பூண்டு உப்பு கார்ன்ஃப்ளவர் முட்டை and 60 சிக்கன் என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் 65 செய்ய போகிறோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும். 65 மசாலா 65 மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. முட்டை எடுத்து உடச்சி 5 நிமிஷம் ஆச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர், முட்டை, சிக்கன் 65 மசாலா எங்கள் வீட்டில் இருக்குது. நாங்கள் அது போட்டுக்கிறோம். நீங்கள் என்ன போடுறீங்களோ அது போட்டுக்கணும். சரிங்களா? எண்ணெய் காஞ்சி போச்சு. எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருந்தேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து ஒன்றா போட வேண்டாம். உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துக்குவோம். போடும்போது உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டு எடுத்திங்கன்னா 65 ரெடி. Selesai. Thank you. Tujuh apa? Tujuh kasar ya, 65.